Hey guys, welcome back to my channel. ஸோ இந்த ஒரு வீடியோவில் இன்னைக்கு ஏசி கிளீனிங் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளாவே வீட்டில் இருக்கிற ஏசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காற்று வந்து ரொம்ப கம்மியாக கூலிங் என்ன சொல்கிறதுனா கூலிங் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே போகுது. ஸோ என்னடா ஏதுன்னு பார்த்தா உள்ளே வந்து அவ்வளோ டஸ்ட் இருக்குது. ஸோ எப்பயுமே இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக அதை வந்து க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் வச்சுருக்க ஏசி பார்த்தீங்கன்னா டைக்கான் R32 மாடல். ஸோ இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு டன் தான் இந்த ஏசி. ஸோ இதை வந்து நீங்கள் இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு தான் நான் அந்த டைக்கான் ஷோரூமுக்கு கால் பண்ணேன். உடனே டைக்கான் சர்வீஸ் சென்டர் வந்து எடுத்திருந்தாங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, மேம் இந்த மாதிரி ஏசி வந்து அந்தளவுக்கு காற்று வரல. ஸோ கூலிங் வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி இயர்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே மேம் எவ்வளோ அப்படின்னு கேட்டோன்னா, ₹1500 அப்படியே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன் மேம் அவ்வளோனா? இல்லை மேம் இல்லை சார், திஸ் இஸ் த ஜென்ரல் ஃபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே உடனே வந்து இந்த ஆர்டரை எடுத்துக்கிட்டு உடனே அவங்க வந்தாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்ட உடனே பார்த்தீங்கன்னா, அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸு அப்புறம் வந்து மற்ற இடத்துலலாம் தண்ணி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே அது ஒரு செட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏசியோட மேலே இருக்க இதெல்லாம் கழட்டிட்டு அது தனியாக வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் அப்படியே நான் வர வர இடத்துல நான் எல்லாமே சொல்கிறேன். எப்படி எப்படிலாம் க்ளீன் பண்ணுறாங்க ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இது வந்து ஏசியோட டப்பா அவுட்ரு அந்த லேஅவுட் அப்படியே கழட்டி எடுத்துகிட்டு வந்து ஃபாஸ்ட்டாக தண்ணி அடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அது வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்த எக்யூப்மெண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து அப்படியே நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே அப்படியே பிச்சுக்கிட்டு போகுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்களேன் எப்படி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு எதை க்ளீன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி அந்த ஃபில்ட்ரு வைப்பாங்கள்ல, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டஸ்ட்டு. ஸோ அது என்ன சொல்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் 3 மந்த்ஸாவது அதை நீங்களே கழட்டிட்டு இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு போடணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து டஸ்ட்டு ரொம்ப ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு காற்று அந்த அளவுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதோட ப்ரொசீஜர் எப்படி அதை கழட்டணும் அப்படின்றது அதுவும் டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு நான் அதை அப்படியே போக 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 காமிக்கிறேன். ஸோ டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்போ அங்கே பாருங்கள் அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் தண்ணி அடித்து அது எல்லாமே தள்ளி விடுறாங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஏசியோட மெயின் பாக்ஸ். ஸோ அதுதாங்க. இதை வந்து நம்மலாம் க்ளீன் பண்ண முடியாது, அவங்களால தான் க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா வந்து அவங்க நம்ம ஏதாவது ஒன்று வந்து எதுலையாவது ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பண்ணுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு தண்ணி எங்கேயும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு இது மாதிரி பாக்ஸ் மாதிரியே கொண்டு வந்து அந்த பவுச் அழகாக ஹீட் பண்ணிட்டு அப்புறம் வந்து வெளியிலேருந்து அவங்க வாட்டர் லைன் எடுத்துகிட்டு அப்படியே வந்து உள்ளே அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி அடித்து எல்லா டஸ்ட்டையுமே வெளில எடுத்துகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அப்படியே பாருங்கள் எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஷார்ட் ஃபிலிம் இன்னும் எடுத்துங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 to 3 மினிட்ஸ் வந்து அந்தளவுக்கு ஃபுல் ப்ரெஷரில் தண்ணி ஊற்றி ஓவரால் எல்லா டஸ்ட்டுமே வெளில எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு நான் ஃபுல் கிளிப் காமிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு இது பண்ணாங்களோ அதை மட்டும் நான் உங்களுக்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட இது வந்து 2 to 3 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அங்கே இருக்கிற எல்லாமே வாஷ் அவுட் பண்ணுவாங்க இந்த மெயின் பாக்ஸில். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து உலர வைப்பாங்க. ஐ மீன் வந்து அந்த தண்ணி எதுவும் அந்த அளவுக்கு இருக்காத மாதிரி பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லா பாக்ஸுமே துடைப்பாங்க. ஸோ அதனால நான் மற்ற வீட்டில் அதெல்லாம் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஆனால் மேலே கொஞ்சம் டப்பா இருக்குது அதையும் க்ளீன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து உடனே வந்து அம்புலாம் எடுத்துக்கிட்டு உடனே க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பொதுவாக இது வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஹை லெவலில் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடிக்கு பக்கத்தில் இருந்ததுனால அந்த அண்ணன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் அதுலேயும் தண்ணி அடித்து அந்த ஃபேன் இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த ஃபேன்லேயும் உள்ளே இருக்கிற எல்லா டஸ்ட்டையுமே வெளில எடுத்தார். ஸோ அப்படியே பாருங்களேன் எப்படி அந்த தண்ணி இது பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு.
ஸோ மேலே தண்ணி அடித்து முடிச்சிட்ட உடனே கீழே எல்லாமே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட மெட்டீரியல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அண்ணா தொடச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டது, அவங்க வந்து 6 இயர்ஸாக இங்கே இருக்காங்க. ஸோ அதுலேயே அவர் தான் வந்து அவர் பேர் ஹரிபிரசாத்ன்னு நினைக்கிறேன், ஹரின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் தான் வந்து அங்கே வந்து ஒர்க்கராக இருக்கார். மெயின் எப்படி சொல்லுவாங்க, ஒரு மேனேஜர் அளவுக்கு இல்லைனா கூட லீட் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த இதில் அவர் தான் இருக்கார். ஸோ உங்களுக்கு டைக்கான் சர்வீஸ்ன்னு கால் பண்ணாலே ஸோ இவங்க தான் வருவாங்க மெயினாக. ஸோ இவங்க தான் வந்து எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க, கடலூரில் இருக்க எல்லா இதுவுமே. ஸோ அதனால அண்ணன்ட்ட டீட்டெயிலே கேட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஏசியில் மோஸ்ட்டாக என்ன இஷ்யூ அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உள்ளே வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபேன் வந்து அந்த கெப்பாசிட்டர்ஸ் வந்து ரொம்ப அடிவாங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சில டைமில் வந்து காற்று கம்மியாக வருதுன்னா நீங்கள் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த லிக்விட் நைட்ரஜன் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மேக்ஸிமம் லைஃப் லாங் வரும். அப்படி சப்போஸ் கம்மி ஆச்சுன்னா அதுவும் ரீஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு மேஜர் இஷ்யூஸாக வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஃபில்ட்ரு வந்து எந்த அளவுக்கு வந்து ப்யூரிஃபை ஆகிருக்கு. ஸோ இந்த எவ்வளோ டஸ்ட் இருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். ஸோ அது எல்லாமே அந்த அளவுக்கு அந்த ப்ரெஷரில் தண்ணி அடித்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நீங்களே எடுத்து மந்த்லியா இல்லை 3 months ஒன்ஸ் இது வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு காற்று இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து செட்டப் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போது இதெல்லாம் வந்து அவங்களே வந்து துணி வச்சு நல்லா துடைச்சிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஐ திங்க் ஒரு 5 minutes வந்து அதை நல்லா காய வச்சாங்க. தண்ணி உள்ளே எதுவும் இருக்கா, அப்படி இல்லைன்னா டப்புன்னு ஏசி ஆன் பண்ணி போட்டோம்னா டமார்னு வெடிச்சிடும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக டக்குன்னு எடுத்து வந்து எல்லாத்தையும் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செட் பண்ண ஆரம்பிச்சுட்டு
எல்லாமே செட் பண்ணி முடிச்சிட்டோடனே ஆன் பண்ணாங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஓவராலாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஏசி எப்படி ரிப்பேர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலாக உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இவங்களோட டைக்கான் சர்வீஸோட டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.